சுத்தப்படுத்துகிறேன். மலையாளம் விருத்தியாக்குன்னு. சுத்தப்படுத்துகிறேன். விருத்தியாக்குன்னு. விருத்தியாக்குன்னு. அவனை பிடிக்கும். அவனே இஷ்டமானு. அவனை பிடிக்கும். அவனே இஷ்டமானு. அவனே இஷ்டமானு. அவளை பிடிக்கும். அவளே இஷ்டமானு. அவளை பிடிக்கும். அவளே இஷ்டமானு. அவளே இஷ்டமானு. திருமணமானவர் நான். ஞான் விவாஹிதனானு. ஞான் விவாஹிதனானு. நான் திருமணமானவர் இல்லை. ஞான் விவாஹிதன் அல்ல. ஞான் விவாஹிதன் அல்ல. அப்படி பயன்படுத்து. அங்கனே உபயோகிக்கு. அப்படி பயன்படுத்து. அங்கனே உபயோகிக்கு. ஏற்கனவே சாப்பிட்டேன். ഇതിനകം കഴിച്ചു. ஏற்கனவே சாப்பிட்டேன். ഇതിനകം കഴിച്ചു. ഇതിനകം കഴിച്ചു.